ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஹெல்த்தி ஃபுட். இன்றைக்கி நம்ம ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, ரெடிமேட் சிங்க் எப்படி நம்ம வீட்டில் யூஸ் பண்ணலாம், அதை எப்படி தயார் பண்ணோம் நாங்கள், அந்த ஐடியாவை நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். இந்த சிங்க் எங்கே யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வீட்டுக்கு வெளியில் வச்சுக்கலாம். ஒரு சிலர்லாம் சர்வெண்ட் வச்சுருப்பீங்க, நீங்கள் பாத்திரம் விளக்குறதுக்கு. அப்போ வீட்டுக்குள்ளே அவங்க வர்றது கோவிட் டைமில் அவங்க வர்றது அட்வைசபிள் இல்லை அப்படின்னா, நீங்கள் வீட்டுக்கு வெளியில் மழையில் நினையாத பிளேஸ் இருந்தால் அங்கே இதை நீங்கள் ஃபிட் பண்ணலாம். அதே மாதிரி நீங்கள் மொட்டை மாடியில் வேணும்னாலும் நீங்கள் ஃபிட் பண்ணிக்கலாம். ஒரு சிலர் அங்கே சமைச்சு சாப்பிட்டுட்டு பாத்திரத்தை கீழே எடுத்துகிட்டு கழுவணும், கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்காது. அப்படி இருக்கவங்களுக்கும் இந்த சிங்க் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி நம்ம வேணுங்கிறப்ப யூஸ் பண்ணிவிட்டு வேணாங்கிறப்ப ரிமூவ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். எவ்வளோ வருஷம் ஆனாலும் அது அப்படியே சேஃபாக இருக்கும். ஸோ இந்த ஐடியா நான் உங்களோட ஷேர் பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். இதை நாங்கள் எப்படி தயார் பண்ணோம், எந்த ஐடியாவில் ரெடி பண்ணோம் அப்படிங்கிற விஷயத்த உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். இதுக்கு எவ்வளோ காஸ்ட் வந்துச்சு அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக உங்களோட நான் ஷேர் பண்ண போகிறேன். கட்டாயமாக வீடியோவை கடைசி வரையும் பாருங்கள். அப்போ தான் இதனுடைய ஃபுல் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தெரிய வரும். ஓகே, இப்போ நான் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த சிங்க் மட்டும் நாங்கள் ஆர்டர் பண்ணோம். சிங்க் மட்டும் ஆர்டர் பண்ணிவிட்டு கடையில் நீங்கள் என்ன வெரைட்டி ஆஃப் சிங்க், நிறைய வெரைட்டிஸ் இருக்குது இல்லையா, நீங்கள் அதில் எது வேணாலும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். சூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த இரும்பு அடிப்பாங்க இல்லையா, இரும்பு செஞ்சு தருவாங்க இல்லையா, அந்த கடையில் போய் கேட்டிங்கன்னா அவங்க செஞ்சு கொடுப்பாங்க. நீங்கள் மாடல் இது மாதிரி வேணும்னு ஒரு ஐடியா ஷேர் பண்ணிங்கன்னா நீங்கள் சொல்கிற மாதிரியே அவங்க செஞ்சு கொடுத்துருவாங்க. நாங்கள் சிங்க் மட்டும் வாங்கிக்கிட்டு இந்த ஸ்டாண்டெல்லாம் ரெடி பண்ணோம். ஸ்டாண்டெல்லாம் வேணும்னு சொல்லி கேட்டிருந்தோம். அதே மாதிரி கீழே ஒரு தட்டு மாதிரி வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்போ தான் திங்ஸ் லோட் பண்ண முடியும், கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஏன்னா அந்த இடம் எப்படியும் வேஸ்ட்டாக போகிறது தான், அதுக்கு கீழே இருக்க இடம். அதுக்காக ஒரு பிளேட் மாதிரி கீழே வேணும்னு சொல்லியிருந்தேன். அப்போ தான் ஒரு ஸ்டாண்ட் வச்சிட்டோன்னா நம்ம பாத்திரத்தை காய வச்சுட்டு எடுத்து அப்படியே அடுக்கிக்கலாம், நம்ம ஈஸியாக இருக்கும். கழுவி அப்படியே மேலேயே லோட் பண்ணிகிட்டே இருந்தோன்னா முடியாதுல்ல, இடம் கம்மியாக தானே இருக்கும். ஸோ ஈரமான பாத்திரங்கிறதுனால கீழே ஸ்டாண்டில் வச்சுட்டா அதுவே அந்த ஈரம்லாம் காஞ்சு போயிடும். அதுக்காக நான் கீழே அந்த மாதிரி ரெடி பண்ணிக்கிட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இதுதான் சிங்க் ஏரியா. சைடில் எல்லாம் பார்த்தீங்கன்னா அது எல்லாமே ஃப்ரேம் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். அங்கங்கே லேசாக வெல்டு வச்சுருப்பாங்க. இது ரொம்ப பார்க்குறக்கெல்லாம் தெரியாது, தூரம் ரொம்ப நீட்டாக தான் இருக்கும், அசிங்கமாலாம் தெரியாது. இங்கே பாருங்கள், நல்லா நீட்டாக வெல்டு வச்சுருப்பாங்க. அதே மாதிரி இந்த ஏரியா இருக்கு இல்லையா, அந்த ஹைட்டாக இருக்குது இல்லையா, இது தண்ணி வெளியில் தெறிக்கக்கூடாதுங்கிறதுக்காக நாங்கள் சொல்லி ரெடி பண்ணிக்கிட்டோம். அதே மாதிரி அதில் பைப் ஃபிட் பண்ணுறதுக்கு ஒரு ஹோல், அது எல்லாமே நாங்கள் சொல்லி ரெடி பண்ணியிருந்தோம். அங்கங்கே எல்லாம் வெல்டு வச்சு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கவே ரொம்ப நீட்டாக இருந்தது. ஸோ இந்த இது நான் அந்த ஒரு 25-30 நாள் இந்த சிங்க் நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். இதில் எனக்கு எந்த டிஃபிகல்ட்டிஸும் தெரியலை. நம்ம வீட்டில் நம்ம கிச்சனில் எப்படி யூஸ் பண்ணுறோம் அந்த மாதிரி தான் இருந்தது. ஸோ இந்த ஐடியாவை கண்டிப்பாக உங்களோட ஷேர் பண்ணலாம். இது நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கிச்சன் சிங்க் இல்லாமல் வேறு இடத்துல உங்களுக்கு சிங்க் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் சிங்க் மட்டும் வாங்கிட்டு கடையில் கொடுத்து நீங்கள் ரெடிமேடாக கண்டிப்பாக நீங்கள் தயார் பண்ணி யூஸ் பண்ணலாம். நல்ல கம்ஃபர்டபுளாக இருக்கும். உங்களுக்கு வேணுங்கிற டிசைனில் நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா கீழே பிளேட் மட்டும் இருக்க மாதிரி ரெடி பண்ணேன். நீங்கள் வேணும்னா ஷெல்ஃப் மாதிரி கூட நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம் கீழே, அந்த சிங்க்குக்கு அண்டர் சிங்க்குக்கு கீழே. அதே மாதிரி இந்த மெட்டீரியல்லாம் பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சாலோ தண்ணி பட்டாலோ துரு பிடிக்காது. சிங்க் மெட்டீரியல் நம்ம தனியாக வாங்கிக்குவோம். இந்த ஸ்டாண்ட் மெட்டீரியலை மட்டும் நான் சொல்கிறேன், துரு எதுவுமே பிடிக்காது. இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக அந்த மாதிரி உங்களுக்கு தேவை இருக்கிறவங்களுக்கு உங்களுக்காகவே தான் இந்த வீடியோ போட்டேன். எனக்கு இந்த சிங்க் ரெடி பண்ணுறதுக்கு 7000 ரூபாய் வந்தது. நீங்கள் போகிற கடை அவங்க உங்களுக்கு தெரிஞ்சவங்களாக இருந்தால் கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்பாங்க. அதை பொறுத்து கொஞ்சம் வேரியேஷன்ஸ் இருக்கும். நம்ம எவ்வளோ மெட்டல் யூஸ் பண்ணுறோமோ அந்த மெட்டலுடைய வெயிட்டுக்கு அக்கார்டிங்காக நம்ம பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நீங்களுக்கு அந்த மெட்டல் இப்போ நீங்கள் கீழே அந்த பிளேட்டெல்லாம் வேணான்னா இன்னும் ரேட் கண்டிப்பாக குறையும், அந்த 4 கால் மட்டும் வச்சுக்கிட்டோன்னா. ஓகே, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் செக்ஷனில் லீவ் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி ஐடியாக்கள் நான் ஷேர் பண்ணலாமா அப்படிங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் லீவ் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.